நேர்களே, ஸ்ரீ சங்கர மேட்ரிமோனி கல்யாணமஸ்து நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்ப ப்ரொஃபைல் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இவங்களை பத்தி டீடைல் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கண்டிப்பா. அதற்காக பாத்தீங்கன்னா அண்ணா ஸ்ரீ சங்கர மேட்ரிமோனி ஆபீஸ் இருக்கு. மடிப்பாக்கம், செம்பாக்கம் 3 இடங்களிலும் சென்னையில இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹைதராபாத், திருநெல்வேலி, பாண்டிச்சேரி இப்படிப்பட்ட இடங்களிலும் நம்ம ஸ்ரீ சங்கர மேட்ரிமோனி இருக்கு. இங்க நீங்க டீடைலா கலெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம சென்னையில இருக்கக்கூடிய அண்ணா நகர், மடிப்பாக்கம், செம்பாக்கம் இந்த 3 இடங்களிலும் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்குரிய கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு இப்ப அனௌன்ஸ் பண்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அண்ணா நகர் 04442690051, செல் 9281016666. அடுத்ததாக மடிப்பாக்கம் 9677761353. இன்னொரு செல் நம்பருக்கு 9677761367. அடுத்ததாக செம்பாக்கம் 04442867381, செல் 7358659959. சென்னையில இருக்கக்கூடிய 3 இடங்களிலும் இருக்கு அண்ணா நகர் ஸ்ரீ சங்கர மேட்ரிமோனி அலுவலகம், மடிப்பாக்கம் மற்றும் செம்பாக்கம் அண்ணா நகர்ல. மே 22ஆம் தேதி மெகா மேட்ரிமோனி மீட் ஈவென்ட் நடைபெற போகிறதுன்னு சொன்னேன். நடக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன் அசோசியேஷன், சாஸ்திரி நகர், டோம்பிவிலி வெஸ்ட், மும்பை. நியர் டோம்பிவிலி வெஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் நியர்ல தான் சவுத் இந்தியன் அசோசியேஷன் இருக்கு. இங்க நடக்கக்கூடிய ஈவென்ட் டைமிங் மார்னிங் 9 to 6 PM வரைக்கும். ஓபனிங்லே நம்ம எதுவா இருந்தாலும் இறைவனை வணங்கி செய்யறதுதான் நம்மளுடைய வழக்கம். அதனுடைய அடிப்படையில வரக்கூடிய மணமகளுக்கு, மணமகனுக்கு அவங்களுக்கு சீக்கிரமாக விரைவாக திருமணம் நடக்கணும்ன்றத பிரார்த்தனை செஞ்சு சுயம்வர பார்வதி ஹோமம் சங்கல்பம் செஞ்சு அவங்களுக்கு ரட்சையோடு தான் அவங்க இந்த ஈவெண்ட்லயே பார்ட்டிசிபேட் பண்றது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு உன்னதமான விஷயம். ஓபனிங்லயே அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கள்லாம் விலகி இந்த ஈவெண்ட்ல அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணும் போதே ஃபர்ஸ்ட் ப்ரொஃபைலே அவங்களுக்கு மேட்ச் ஆயிடும். அதுதான் அந்த சங்கல்பத்தினுடைய ஒரு முக்கிய நோக்கம். இதுல பாத்தீங்கன்னா முக்கியமா விர்ச்சுவல் பார்ட்டிசிபேட் கூட இருக்காங்க. இப்ப உங்களுடைய மகனோ மகளோ அப்ராட்ல இருக்கலாம், வேலை பார்த்துட்டு இருக்கலாம். இங்க இந்த ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாம இருக்கலாம். ஆனா நீங்க பேரண்ட் இல்லனாக்கா டிசிஷன் மேக்கர்ஸ் யாராக இருந்தாலும் 2 பேர் வரலாம். 2 பேர் மட்டும் இங்க அனுமதிக்கப்படுவாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சங்கர மேட்ரிமோனியோட ஐடி எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஐடி உங்களுக்கு என்ன நம்பர் கொடுத்திருக்காங்களோ அதனுடைய வரிசையில உங்களுக்கு கூப்பிட்டு உங்களுடைய டீடைல் எல்லாம் கொடுப்பாங்க. விர்ச்சுவல் பார்ட்டிசிபேட் சொன்ன இல்லையா, உங்களுடைய மகளை பற்றியோ மகனை பற்றியோ டீடைல் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்இடி அந்த எல்சிடி இதுல உங்களுக்கு ஈவெண்ட்ல இருக்கக்கூடிய உங்களுடைய வரன்கள், உங்களுடைய மணமகளை பற்றியோ மணமகனை பற்றியோ அவங்களுடைய டீடைல் எல்லாம் பாத்தீங்கன்னா புக்லெட்டா கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்னெல்லாம் நீங்க சொல்ல விரும்புறீங்க, உங்க மகளை பத்தி சொல்ல விரும்பக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மைக் கொடுத்து உங்களுடைய டீடைல் எல்லாமே நீங்க கொடுக்கலாம். அப்ப நீங்க சொல்லும் பொழுதே வந்திருக்கக்கூடியவங்களுக்கு நமக்கு இவங்க மேட்ச் ஆயிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பா ஏற்பட்டு அப்பவே திருமணம் முடியறதுக்கு நிறைய பேருக்கு நிச்சயதார்த்தம் கூட அங்கே பிக்ஸ் ஆயிருக்குதுன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமாக இந்த மெகா மேட்ரிமோனி மீட் ஈவெண்ட்ல நடந்திருக்கு. நீங்களும் இதை நான் இத்தனை தூரம் சொல்றேன்னா அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். இத்தனை நாளா நீங்க தேடிட்டு இருக்கீங்க, நமக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல மாட்டு பொண்ணு வரலையே, நமக்கு மகளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை வரலையேன்னு இந்த ஏக்கம் உங்களுக்கு இனி வேண்டாம். அதற்காகத்தான் உங்களுடைய கவலையெல்லாம் நாங்க ஏற்று உங்களுக்கு ஒரு மன சந்தோஷத்தையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கிறது தான் நம்ம ஸ்ரீ சங்கர மேட்ரிமோனியோட முக்கியமான குறிக்கோள். நேயர்களை யாரும் மறந்துடாதீங்க. மே 22ஆம் தேதி ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஈவெண்ட் நடக்க போறது. இப்ப நம்ம ஜோதிட ரீதியாக சுவாமிஜி இன்னைக்கு கிரகங்கள் பத்தி என்ன சொல்றாங்க, குறிப்பாக திருமணத்திற்கான கிரகங்கள்லாம் சாதகம் பாதகமான கிரகங்கள்லாம் யார் யார் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். சுவாமிஜி மே 22ஆம் தேதி நடக்கக்கூடிய டீடைல் அந்த கான்டாக்ட் நம்பர்ல நம்ம வியூவர்ஸ்க்கு கொடுத்திருப்போம். ஜோதிட ரீதியாக கூட அவங்க சொன்னா அவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா திருமணங்கள் தாமதமாக்குறது இல்லைனாக்கா தடங்கள் ஆறுது. இதுக்கு என்னென்ன கிரகங்கள் இவங்க அடிப்படையாக இருந்துட்டு இருக்காங்க? இப்ப ஃபர்ஸ்ட் இவங்க ஒண்ணு சொன்னாங்க பாத்தீங்களா, நல்லா
ஃபர்ஸ்ட் தடை விலகிறது மேட்ரிமோனிக்கு வர்றதே ஃபர்ஸ்ட் தடை விலகிறது. ரெண்டாவது தடை விலகிறது அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு அங்க நடக்கிற பார்வதி சேமுரா ஹோமம் மற்றும் பூஜையில கலந்துக்கிறது. மூணாவது தடை விலகிறது மகாலட்சுமி பூஜையில கலந்துக்கிறது. நாலாவது தடை விலகிறது நமக்குரிய மணமகனை நேரடியா சந்திக்கிறது. ரிச்சுவல்ல பாக்குறது நான் யார் அப்படின்னு உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னாக்க அங்க நீங்க கொடுக்கின்ற தகவல் இணையம் மூலியமா உலகம் ஃபுல்லா போகுது. அப்ப தடைகள் விலகிறதுக்கான அத்தனை அம்சத்தையும் மேடமே சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம வீட்டுல அடுத்தது கெட்டிமூலம் கொட்டுறதுக்கான அத்தனை ஏற்பாடையும் சங்கரா மேட்ரிமோனி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. சரி, இதை தவிர ஜாதக ரீதியா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்மா தோஷங்கள் அப்படின்றது. தோஷம் அப்படின்னா பங்கம், ஒரு சின்ன தடை தாமதம் ஏற்படுறதுக்கான உண்டான காரியங்கள். இதுல மெயினான தோஷங்கள் சின்ன சின்னதா நான் ஒண்ணு சொல்றேன், அதுக்கு சின்ன சின்ன விளக்கங்களை சொல்றேன். ஃபர்ஸ்ட் சபா தோஷம், ராகு கேது தோஷம், கால சர்ப தோஷம், அடுத்தது கலஸ்தர தோஷம். இத மாதிரி ஒண்ணு சின்ன சின்ன தோஷங்கள் இருக்கு. இந்த சின்ன தோஷங்கள் அத்தனையும் நிவர்த்தி பண்றதுக்கு இறை பரிகாரங்கள் மூலியமாகவும் இறை கிரகங்கள் மூலியமாகவும் இந்த பரிகாரங்கள் பண்ண போறோம். செவ்வாதோஷம், செவ்வாதோஷம்னா எக்காரத்தை கொண்டு எதுவும் பயப்பட வேண்டிய அம்சமே இல்லம்மா. செவ்வாதோஷம்னு உடனே எல்லாரும் பயந்துருவாங்க. செவ்வாதோஷம்னா ஒன்னும் பயப்படுறதுக்கு அம்சம் இல்ல. செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணிட்டோம்னா அந்த செவ்வாதோஷம் விலகிடும். எந்த கட்டத்துல ஸ்தானங்கள்ல இருந்து அது செவ்வாதோஷமா கருதப்படுறது? இப்பமா லக்னம் தொட்டுதாம்மா நம்ம எல்லாமே கனெக்ட் பண்றோம். லக்னம் அப்படிங்கிறது நம் பிறந்த நேரம். லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் மற்றும் 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாதோஷம்னு பேருமா. சரி, ஒண்ணு உண்டு அப்படின்னா அதுக்கு விலக்கு அப்படின்றது எக்ஸெப்ஷன் அப்படின்றது உண்டு. அப்ப எக்ஸெப்ஷன் என்ன? லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னமா இருந்து மேஷ லக்னத்திலே செவ்வாய் இருந்தாலும் அது செவ்வாயோடைய ஆட்சி வீடு, அதனால் செவ்வாதோஷம் விளக்குமா. அடுத்தது கடகம். கடகத்துல செவ்வாய் நீச்சம் அடைகிறார், அதனால கடகத்துல அது 4ஆம் இடமா இருந்தாலும் லக்ன பாவமா இருந்தாலும் அது விளக்குமா. அதுக்கு அடுத்தது 6, 7, 8, 12ஆம் இடத்துல இருந்தாலும் செவ்வாதோஷம் விளக்கு. மேஷம் விருச்சிகம் ஆட்சி வீடு, கடகம் மகரம் ஆகியவை உச்ச நீச்ச வீடு. இந்த இடங்கள்ல இருந்தாக்க செவ்வாதோஷம் விளக்குமா. இதை தவிர செவ்வாய் கூட சர்ப கிரகங்களான பாவ கிரகங்களான ராகு கேது சேர்ந்திருந்தாலும் செவ்வாதோஷம் விளக்குமா. சூரியன் கூட சேர்ந்து இருந்தாலும் அல்லது சிம்ம வீட்டுல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாதோஷம் விளக்குமா. இந்த செவ்வாய் சுயநட்சத்திர பாதம் வாங்கியிருந்தாலும் செவ்வாதோஷம் விளக்கு. செவ்வாயை குரு பார்த்தாலும் செவ்வாதோஷம் விளக்கு. அப்ப செவ்வாதோஷம்னா என்னன்னு பார்த்தோம், செவ்வாதோஷம் என்னென்ன பண்ணுன்னு பார்த்தோம், செவ்வாதோஷத்தோட விளக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். செவ்வாதோஷம் அப்படிங்கிறது இரத்த தொடர்புடைய கிரகமா. அந்த செவ்வாதோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாதோஷம் உள்ள ஜாதகமாகவும் செவ்வாதோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாதோஷம் உள்ள ஜாதகமும் சேர்த்தோம்னாக்க மிக சிறந்த முறையில் வாழ்க்கை துணை அமையுன்றதும் வாழ்க்கை பயணம் நல்லா அமையுன்றதும் உறுதிமா. நிச்சயமாக சுவாமிஜி. இப்ப நம்ம கிட்ட பேசுறதுக்கு ஒரு நேர் அழைப்புல இருக்காங்க. யார் என்ன கேள்விக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு நீங்க என்ன பலன் சொல்ல போறீங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா. வணக்கம், ஸ்ரீ சங்கரா மேட்ரிமோனி கல்யாண வஸ்து. வணக்கம், சொல்லுங்கம்மா, எங்க இருந்து கால் பண்றீங்க? கர்நாடகால. சொல்லுங்க. ஓகேமா. ராதாலட்சுமி. ஓகே. ராசி நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், மிதுன லக்னம். ஓகேமா, என்ன பலன் தெரிஞ்சுக்கணும் ராதாலட்சுமியை பத்தி? ஓகே, கண்டிப்பா நிச்சயமாக கை கொடுமா. நாங்க ஸ்ரீசங்கர மேட்ரிமோனி சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறோம். சுவாமி உங்களுக்கான மகள் எப்படி திருமணம் நடக்குங்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்றாங்க, கேளுங்க. மிதுன ராசி, மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரம். இப்ப பொறுத்தளவுக்கும் திருவாதிரை நட்சத்திரம் கரெக்ட் தான், கரெக்ட். திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். இப்ப பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் குருபலம் அப்படின்றது வந்திருக்கா அப்படின்னா வரல. ஆகஸ்டுக்கு அப்புறம் குருபலம் வருது. வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப 31 வயசு ஆயிடுச்சு. இந்த திருமணம் தடங்கள் ஏற்படுத்துறது காரணமா ராகு கேது தோஷமான சர்பதோஷம். அந்த சர்பதோஷம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்க ஜாதகங்கள் வரும், ஆனா பொருத்தம் இல்லாம போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தேவையற்ற காரணங்கள் சொல்லி அது தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருக்கும். அந்த தேவையற்ற தடையை தாமதத்தை விளக்கக்கூடியது அப்படிங்கிறது ராகு கேது தோஷங்களுக்கு உண்டான
பரிகாரங்களான கால சர்ப தோஷ பரிகார பூஜை செய்தீங்கன்னாக்க கண்டிப்பா நடக்குமாமா, நடக்கும். ராகுக்கு செய்ய வேண்டிய நேரம் ராகு கால நேரத்திலையும், கேதுக்கு செய்ய வேண்டிய நேரம் யமகண்ட நேரத்திலையும் செய்துட்டு வந்தீங்கன்னாலும் திருமண தடை விலகும். இதை தவிர ஒரு முறை ஆந்திர மாநிலத்துல ஸ்ரீ காளகஸ்திக்கு வந்து கால சர்பதோஷ சந்தோஷமா குருபலம் இருக்கிற நாளுல, நல்லா புரிஞ்சுங்கம்மா, குருபலம் இருக்கிற நாளுல ஜென்ம நட்சத்திரம் இல்லாத நாளுல ஒரு நைட் அங்க தங்கிட்டு மறுநாள் காலையில அன்றைய தின ராகு காலம் அல்லது அன்றைய தின யமகண்ட நேரத்துல கால சர்பதோஷ பரிகார பூஜை பண்ணினீங்கன்னா 90 நாள்ல திருமணம் கைகூடுமா. இது என்னுடைய அனுபவ ரீதியான பல ஆயிரம் மக்கள் நடைமுறையில வந்ததுமா, என்னுடைய அனுபவம் பார்த்ததுல. இப்ப நீங்க இன்னைக்கு பண்ணிருக்கிறீங்க, கால் பண்ணிருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் தடை விலை இருக்கு, 2வது தடை ஸ்ரீ காளகஸ்தி போயிட்டு வாங்க. சங்கராம் மேட்ரிமோனியில உள்ள ப்ரொஃபைலை பார்த்து கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க ஆசீர்வாதங்கள்மா. அழைத்தமைக்கு நன்றிமா. சுவாமிஜி, இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நிறைய பலவிதமான ஹோமங்கள் இருக்கு. இப்ப குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு வகையான ஹோமங்கள் இருக்கு, வேலை வாய்ப்புக்கு இருக்கு, திருமணத்திற்கு இருக்கு. இப்ப அத்தனை 1000 ஹோமங்கள் இருந்தாலும் சரி, திருமணத்திற்காக நம்ம வந்து ஸ்பெஷலா எடுத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சுயம்வரா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வரா பார்வதி ஹோமனுடைய ஸ்பெஷல் என்ன, இதனுடைய டீடைல் கொஞ்சம் விளக்கம் வச்சிருங்க சுவாமி. ஃபர்ஸ்ட்மா, நீங்க கேட்டது உண்மைமா, கரெக்டானதுமா. குழந்தை புத்திர பாக்கியம் இல்லைன்னாக்க அதுக்கு ஒரு ஹோமம் செய்வாங்க, ராகு கேதுக்கு சர்ப சாந்தி செய்வாங்க. அதே போல பார்வதி சேமரா அப்படின்றத பொறுத்தளவுக்குமா, ஈஸ்வரனும் தாயாரும் போலும் எந்த விதமான சங்கடங்களும் இல்லாம நல்லபடியா திருமண வாழ்க்கை அமையறதுக்காக ஹோம ரூபத்துல பண்றோமா. பூஜை ரூபத்துல பண்ணிட்டு ஹோம ரூபத்துல எல்லாமே நம்மளுடைய இந்து மத சடங்குகள்ல சம்பிரதாயங்கள்ல எப்பொழுதுமேமா ஹோம ரூபத்துல அக்னி ரூபத்துல இறைவனை வழிபடும் பொழுது, அந்த புகைப்படும் பொழுது, அந்த ஹோமம் பண்ணும் பொழுது, அந்த ஹோமத்துல ஆகுதியை அவர் ஏத்துக்கிட்டு பார்வதி பரமேஸ்வரர் மாதிரி வாழ்க்கை அமையறதுக்காக பண்றதுமா. இந்த உலகத்துல முக்கியமானது மும்மூர்த்திகள். அந்த மும்மூர்த்திகள்ல மிக முக்கியமானவர் ஈஸ்வரன். அவரை வழிபடும் பொழுது அந்த இறைனாலையும் கிரகங்கள்னாலையும் ஏற்பட்டிருக்கின்ற தோஷங்கள் விலகுமா. இந்த தடைகள் அப்படிங்கிறது எல்லா தடைகளுமே இந்த பார்வதி சுயம்பர ஹோமம் பண்ணும்போது கண்டிப்பா விலகுமா. நம்ம இப்ப இந்த இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தருக்கும் செய்யறோம். அவங்க பொறுத்தளவுக்கு மீட் பண்ற இடத்துல அப்ப அவங்களுடைய ராசி நட்சத்திரம் சங்கல்பம் கொடுத்து அவங்களே ஆகுதியும் கொடுக்க சொல்றோம். அவங்க கை தொட்டு ஆகுதி கொடுக்க சொல்றோம். ரொம்ப விசேஷமா. நம்மளாலலாம் அதை செய்ய முடியாது. தனிப்பட்ட முறையில செய்யறது அப்படிங்கிறது வந்து பயங்கரமான செலவுகள். ஆமா. அது தவிரமா மிக வேதம் படித்த பண்டிதர்களை வச்சுட்டு நம்ம இப்ப எது செய்யறோம் அப்படின்றது முக்கியம், யாரை வச்சு செய்யறோம், எப்படி செய்யறோம்ன்ற முக்கியம், எந்த காலகட்டங்கள்ல செய்யறோம் அப்படின்ற முக்கியம். நம்ம கரெக்டா 22ஆம் தேதி செய்யறோம். அந்த காலகட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பரான நாள். அன்னைக்கு அந்த ஹோமங்கள் பண்ணும்பொழுது அந்த குழந்தைகளுக்கு, நம்மளோட குழந்தைகள் அவங்களுக்கு அந்த பார்வதி பரமேஸ்வரர் மாதிரி அவங்க வாழணும், அந்த கிரக தோஷங்கள் இறை தோஷங்கள் எல்லாம் விலகணும் அப்படின்றதுனால அது பண்றோம். இது பண்ணும்பொழுது கண்டிப்பா விடிவு கிடைக்குமா. இதை தவிர பெண்களுக்காக மகாலட்சுமி பூஜையும் பண்றோம். இந்த மகாலட்சுமி பூஜை அப்படிங்கிறது எப்படிக்கு பெருமாள் தாயார் இருக்கிறாங்களோ அதே மாதிரி மார்ல வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி கணவன் மனைவியும் அந்யோன்யமாகவும் இருக்கிறதுக்காக கருத்து ஒற்றுமையோட இருக்கிறது, காலங்காலமா நல்ல வாழ்க்கை முறை அமையறதுக்கு, திருமண தடைகள் விலகிறதுக்கு, தாமதங்கள் விலகிறதுக்கும் இந்த மகாலட்சுமி பூஜையும் மகாலட்சுமி ஹோமம் பண்றோம்மா. கண்டிப்பா அந்த இருமணங்கள் இணையும் பொழுது அவங்களுடைய தலைமுறைகள் சந்ததி வளர்ந்துட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய ஈவென்ட்டுடைய ஒரு முக்கிய குறிக்கோளாக இருந்துருக்கு. இப்போ கிட்ட பேசுறதுக்கு ஒரு காலர் லைன்ல இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். வணக்கம் ஸ்ரீசங்கர மேட்ரிமோனி கல்யாண மஸ்து. வணக்கம் சார், எங்க இருந்து கால் பண்றீங்க? காஞ்சிபுரத்துல இருந்து பேசுறீங்க. ஓகே, யாருக்காக பலன் கேக்குறீங்க சார்? உங்க மகனுடைய பேர் என்ன சார்? சொல்லுங்க சார். முழு பேர் என்ன சார்? சாந்தி மீனாவா? ஓகே, சொல்லுங்க. அவங்களுடைய ராசி நட்சத்திரம்? ஓகேங்க சார். நட்சத்திரம்? ஓகே சார். சார் டிவி வால்யூம் மியூட் பண்ணிடுங்க சார். நாங்க கேக்குற டீடைல் நீங்க கொடுத்தீங்கன்னா அதான் சுவாமிஜி உங்க மகளுக்கு எப்ப திருமணம் நடக்குங்கிற ஒரு நல்ல பதில் சொல்ல முடியும். சொல்லுங்க. ராசி கடக ராசி, கடக லக்னம். ஓகே, நட்சத்திரம்? சார் நீங்க நட்சத்திரம் சொல்லுங்க, உங்களுக்கான பதில் சுவாமிஜி சொல்ல காத்துட்டு இருக்காங்க.
கடகராசி கடகலக்னம். சொல்லுங்க சார். இப்ப கடகராசி கடகலக்னம் அந்த நேயருக்கு அவங்களுடைய நட்சத்திரம் தெரியல, பரவாயில்ல. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, 12ல செவ்வாய் இருக்கிறதுனால திருமண தாமதம் ஏற்படுது அப்படின்றாங்க. அது மட்டும் பிரதானமான காரணம் கிடையாது. சுக்கிர பிரீத்தி பண்ணணும், சனி பிரீத்தி பண்ணணும். கடகலக்னத்திற்கு 7ஆம் பாவாதிபதி சனி, சனிக்குள்ள பிரீத்தியும் கலத்திர காரகனான சுக்கிரனுக்கு பிரீத்தியும் பண்ணினா திருமணம் நடைபெறும். 12ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் தான் சொல்லுவாங்க. அந்த இது இருந்தாலும் அது மட்டும் திருமணத்துக்கு தாமதம் கிடையாது. சனி பிரீத்தியும் பொறுத்தளவுக்கும் மற்றும் சுக்கிர பிரீத்தியும் பண்ணினா சரியா இருக்கும். சரி, சனி பிரீத்தினா நான் என்ன பண்ணணும்? ஒன்னும் சிரமப்பட வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு 11 வாரம் 3 எல் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க. 1. அடுத்தது நம்பர் 2, சுக்கிர பிரீத்தி. வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே உள்ள நவகிரகத்துல சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை 3 நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. இத 11 வாரம் செய்யுங்க. அந்த 11 வாரம் முடிக்கிறதுக்கு முன்னாடி லக்ன பத்திரிகை எழுதிடலாம், கவலைப்பட வேண்டாம். அடுத்தமைக்கு நன்றி சார். சுவாமிஜி இப்ப சொன்னீங்க, ஒரு காலர் கேப்ப சொன்னீங்க சுக்கிரனுடைய பிரீத்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சாந்தி பண்ணணும், அவங்களுக்கு ஒரு அமைதி இது கொடுக்கணும் அப்படின்னுட்டு இதை செய்யும் பொழுதுதான் அவங்களுக்கு திருமணம் நடக்குமா? கண்டிப்பாமா. இப்பமா ஒருத்தருக்குமா இந்த பார்வதி சுயம்பரம் பண்ணும் பொழுது டைரக்டா பார்வதி சுயம்பர பூஜை பண்ண மாட்டாங்க. சரிங்க. கணபதி பூஜை, நவகிரக பூஜை, படிப்படியாக நவகிரக ஹோமம் இது பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. நேரா எப்போதுமே பார்வதி சுயம்பர பூஜை பண்ண மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய ஈவெண்ட் நடக்கும் பொழுதே வரும் பொழுதே அவங்களுடைய ராசி நட்சத்திரம் வாங்குறது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நவகிரக பிரீத்தியையும் அங்கேயே பண்ணிடுறோம், பார்வதி சுயம்பரம் பண்ணிடுறோம். இப்ப யாரால பாதிப்பு ஏற்படுதோ, இப்ப 2 சராசரி மனிதர்கள் இருக்கிறோம். இந்த மனிதர்கள் இருக்கும் பொழுதே 2 பேருக்கும் டிஃபரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வந்தா என்ன பண்ணிடும், சாரி அப்படின்றோம். அப்ப சாரின்னு சொல்லும் போது மனிதருக்கு மனிதரே ஒட்டு கொடுக்கும் பொழுது, நம்மை படைக்கப்பட்ட இறைவன் அவர்கிட்ட நாம சரணாகதி அடையும் பொழுது நம்ம நல்ல மேல்நிலைக்கு கொண்டு போவாங்க. இறைவன் இட்ட வேலைகளை செய்கிறது கிரகங்கள். இறைவன் எல்லாத்திலையும் நேரடியா தலையிட மாட்டாரு, கிரகங்கள் மூலியமா இது பண்ணுவாரு. அப்ப எந்த கிரகத்தினால நமக்கு தொல்லையோ, எந்த கிரகத்தினால நமக்கு ப்ராப்ளமோ, அவங்கள்ட்ட சரணாகதி அடையும் பொழுது, இதுக்கு பேர் சரணாகதி தத்துவம். சரணாகதி தத்துவம் ஆகும் பொழுது அந்த தொந்தரவுகள், அந்த தடைகள் விலகி திருமணம் கைகூடும். இது நிதர்சனமான சத்தியமான உண்மை. கண்டிப்பாக நீங்க அனுபவத்துல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய பேருக்கு ஜாதக பலன்கள்லாம் சொல்லியிருப்பீங்க, அவங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லி அவங்களுக்கும் வாழ்க்கையில சீக்கிரமா திருமணம் நடந்திருக்கும். அதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு இந்த நிகழ்ச்சி நீங்க வழங்கிட்டு இருக்கீங்க. சுவாமிஜி, நம்ம தொடர்ந்து பேசுவோம். நம்ம ஸ்ரீ சங்கரா மேட்ரிமோனியில நிறைய பேர் ப்ரொஃபைல் அவங்கள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய டீடைல் நம்ம வியூவர்ஸ்க்கு டிஸ்பிளே பண்ணிடலாமே? கண்டிப்பாமா. நேயர்களே, இப்பொழுது உங்கள் பார்வைக்கு நம்ம ஸ்ரீ சங்கரா மேட்ரிமோனியில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ப்ரொஃபைல் டீடைல் இப்பொழுது உங்களுக்கு நாங்க வழங்க போறோம், பாருங்க.
நன்றி